மா இன்னைக்கு என்ன? இன்னைக்கு ரவா தோசை. ரவா பன்னு தோசை. என்னென்ன போட்டிருக்கீங்க இதில்? இதில் வந்து ரவா ஒரு கப்பு. எந்த கப்பு? ஒரு கப்பு, ஒரு சின்ன டவரா மாதிரி நம்ம எத்தனை பேர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். ஒரு கப்பு ரவா, ஒரு கரண்டி தயிர், புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தயிர் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். குறன்னு திட்டமாக அரிசி மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு அரிசி மாவு ஒரு கரண்டி போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை ஒன்று பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். மெயின் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி தாளிக்கணும். தாளிச்சிட்டு அதில் கடுகு போட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு தக்காளி வந்து விரைய எடுத்துடணும். தக்காளி நம்ம தேவையான புளிப்பு ஒரு தக்காளி பாதி போட்டுக்கலாம். போட்டு எடுத்துட்டு அதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். சீவி எதில் சீவுன்னா நம்ம கேரட்டு சீவுற மாதிரி சீவி போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அந்த இதுலேயே வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு கடாயிலே வதக்கி இதில் கொட்டிக்கணும். எடுத்து சரி கொட்டி பன்னு தோசை ரெடி. பன்னு ரவா தோசை. இதை வந்து இந்த கடாயில் எண்ணெய் தாளிக்கிற கரண்டியில் தான் எண்ணெயை ஊற்றி ஒரு கரண்டி. அவ்வளோதான். இதுதான் வந்து பன்னு தோசையா? ரவா பன்னு தோசை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கு என்னம்மா தொட்டுக்கா? இது வந்து பூண்டு சட்னி வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இது வந்து பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை தாளித்து வச்சுருக்கேன். பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி போட்டுக்கிறவங்களும் போட்டுக்கலாம், இல்லை புளி போட்டுக்கிறவங்களும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிட்டு இது தாளிக்குங்க. எண்ணெயை ஊற்றி கடவுள் தும்பது போட்டு தாளித்து அதை தூக்கி அதில் கொட்டி நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துடும். இது எத்தனை நாள் வேணாலும் தொட்டுக்கலாம். இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ இதுக்கு இதான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.